இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 2000 இருக்குது. 2000 6000 வரும் சைஸுக்கு ஏற்ற மாதிரி. பார்த்தீங்கன்னாக்கா சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ். இப்போ ஒரு பேர் இருக்குனாக்கா 400. இந்த ஃபிஷ்ஷோட நேம் வந்து பலூன் மாலி சொல்லுவாங்க. இது பேர் பார்த்தீங்கன்னாக்கா 25 rupees. சன்ஃப்ளவர் சீடி மிக்சர்னு அப்படியே வரும். நார்மலாக சின்ன சின்ன பேர்டுக்கெலாம் திணையிலே வரது. ஹாய் ப்ரோ, வெல்கம் பேக் டு ஃபேன்சி பட் சென்னை. ப்ரோ உங்கள் பேர் என்ன, உங்கள் இந்த ஷாப் பேர் என்ன, இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு? என் நேம் வந்து நடராஜ். இந்த ஷாப் பேர் பார்த்தீங்கன்னா ஜீவா ஃபிஷ் அண்ட் பெட்ஸு. இந்த ஷாப் அட்ரஸ் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன காஞ்சிபுரத்தில் இருக்க T.K.Nambi ஸ்ட்ரீட்டில் இருக்குது. எத்தனை வருஷமாக அந்த ஷாப் வந்து இங்கே இருக்குது? இங்கே பார்த்தீங்கன்னா 7 months தான் இருக்குது. நம்மளுக்கு ஓல்டு ஷாப் ஒன்று இருக்குது, அது வந்து ஒரு 6 years இருக்குது. இப்போ இந்த அது இருக்குது, இது ஒரு பிரான்ச் மாதிரி தான், செகண்ட் பிரான்ச்சுன்னு. இப்போ இது புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கீங்க? புதுசாக பிரான்ச் மாதிரி, ஆனால் ஃபஸ்ட் பிரான்ச் அது, செகண்ட் பிரான்ச். சரி ப்ரோ, உங்கள் ஷாப்பில் இப்போ என்னென்னலாம் இருக்குன்றதை நம்ம அப்படியே பார்க்கலாமா? பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா டாக்ஸு கேட்டு எல்லாத்துக்குமே இருக்குது. டாக் ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி. இது ஃபுல்லாக ட்ரைனிங் டாய்ஸு, அவங்க விளையாடுறதுக்கான இது, விளையாட்டுக்கு ரோப்பு அப்படியே சூ ஸ்டிக்குன்னுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இதுவும் ட்ரைனிங்க்கு தான். பிஸ்கெட்டு, பைட்ஸ், நெயில் கட்டு. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பேர்ட்ஸுக்கான ஐட்டம். அது பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீடு அப்படியே பேர்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ கொஞ்சம் பெரிய பேர்ட்னாக்கா சன்ஃப்ளவர் சீடி மிக்சர்னு அப்படியே வரும். நார்மலாக சின்ன சின்ன பேர்டுக்கெலாம் திணையிலே வரது சீடி மிக்சரு. இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஷ் டேங்க் உள்ள டெக்கரேஷன் ஸ்டாண்டு அப்படியே ஸ்டோன்ஸு, நம்மளுக்கு பிடிச்ச கலர் எந்த கலர் பிடிக்குமோ அதை ஏற்ற மாதிரி அப்படியே ஆட் பண்ணி போடலாம். ஓகே, இதில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன ப்ரோ? ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 30 rupeesலேருந்து 30. ஒரு கிலோ கணக்கு 1 kg 30 rupees. அதுலேருந்து 150 ரேஞ்ச் எவ்வளோ இருக்குது ப்ரோ? இந்த இம்போர்ட்டட் டேங்க்ஸ் பற்றி எப்படி சொல்லுங்கள், இது ப்ரைஸ் என்ன வருது? இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 2000 இருக்குது. 2000 6000 வரும் சைஸுக்கு ஏற்ற மாதிரி. பார்த்து ரொம்ப ஷோவாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். இது டெக்கரேஷன்ஸ்லாம் நீங்கள் அவங்க வீட்டுக்கே போய்ட்டு செட் பண்ணி தருவீங்க? செட் பண்ணி தருவோம். டெக்கரேஷன் அவங்க எடுத்தாங்கன்னாக்கா அதுக்கு ஏற்ற மாதிரி வீட்டுக்கு போய் டெக்கரேஷன் பண்ணி தருவோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அக்வேரியம் லைவ் ஃபிஷ் பார்க்க போகிறோம். இதில் ஒரு 20 வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து எவர் கிரீன் ஷார்க்லேருந்து ஆரம்பிச்சிருவோமா? இப்போ ஷார்க் என்ன ப்ரோ ப்ரைஸ் பண்ணுறீங்க நீங்கள்? ஷார்க்கு 30 rupees ப்ரோ. 30 பேர் இந்த சைஸ். இது சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் டிஃபர் ஆகுமா? அவ்வளோதான் ப்ரோ, ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. 30-40 அந்த ரேஞ்சு வரும்போது. இது நேம் பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் கோல்டு சொல்லுவாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 40 rupees வரும். பேர் 40 rupees. இந்த ஃபிஷ்ஷோட நேம் வந்து பலூன் மாலி சொல்லுவாங்க. இது பேர் பார்த்தீங்கன்னாக்கா 25 rupees. இந்த ஃபிஷ்ஷோட நேம் வந்து மாலி ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா பேர் 20 rupees. இது நேம் பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் கோல்டு பார்த்தீங்களா, அதேமாரி அது கூட வருது. இது கோல்டு வெரைட்டி தான். இது ருக்கின் கோல்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே ஆட் பண்ணி போகிறது. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 100. இதோட நேம் பார்த்தீங்கன்னாக்கா விடோ டெட்ரா சொல்லுவாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பேர் 20. இந்த ஃபிஷ்ஷோட நேம் பார்த்தீங்கன்னாக்கா ரெட் கேப்புன்னு சொல்லுவாங்க. இது பேர் பார்த்தீங்கன்னாக்கா 120 பேர். இந்த ஃபிஷ்ஷோட நேம் பார்த்தீங்கன்னாக்கா கப்பீஸ் சொல்லுவாங்க. இது பேர் பார்த்தீங்கன்னாக்கா 40 rupees. எப்பயுமே எல்லாருக்குமே, அதாவது ஃபிஷ்ஷு வளர்க்குறாங்க ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே காமனாக தெரிஞ்ச பேர்டு பிடிச்ச ஃபிஷ் இது கப்பீஸ் தான். ஆமாம். இந்த ஃபிஷ்ஷோட நேம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரண்டா கோல்டுன்னு சொல்லுவாங்க. இதுவும் பேர் பார்த்தீங்கன்னாக்கா 120 rupees. இந்த ஃபிஷ்ஷோட நேம் பார்த்தீங்கன்னாக்கா அரோனா. இவங்க தான் வாஸ்து ஃபிஷ்ஷு, வீட்டுக்கு இருக்கிற வாஸ்து ஃபிஷ். இவர் என்ன ப்ரைஸ் வராங்க? இவங்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6000. இப்போ நல்ல பெரிய சைஸில். இந்த ஃபிஷ்ஷோட நேம் பார்த்தீங்கன்னாக்கா மூன் மாலி சொல்லுவாங்க. இதோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா 25 rupees. இந்த ஃபிஷ்ஷோட நேம் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்கே கோல்டுன்னு சொல்லுவாங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 120 rupees பேர். இதுவும் கப்பீஸ் தான். ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து மேல் கப்பீஸு, அதுலேயே இது ஃபீமேல் கப்பீஸு. இது பேர் பார்த்தீங்கன்னாக்கா 20 rupees பேர். இப்போ நீங்கள் மேல் ஃபீமேல் தனியாகவே வச்சுருக்கீங்க? மேல் ஃபீமேல் தனித்தனியாகவே இருக்குது. இந்த ஃபிஷ்ஷோட நேம் பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்கர் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் வந்து கோல்டு உள்ளே போட முடியாது, ஃபைட் பண்ணுவோம். இவங்களும் தனியாக வெரைட்டிஸ் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி தான் இவங்களை போட முடியும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 200 பேர். இந்த ஃபிஷ்ஷோட நேம் பார்த்தீங்கன்னாக்கா பேரட் ஃபிஷ் சொல்லுவாங்க. இது பேரே வந்து 500 வரும். முன்னாடி ஆஸ்கர் ஃபிஷ் பார்த்து பார்த்தீங்களா, அது கூட போடுறது தான். இது ஃபைட் பண்ணுற ஃபிஷ், அது இது ஆட் பண்ணாக்கா இந்த ப்ராப்ளம் வராது. இந்த ஃபிஷ்ஷோட நேம் வந்து ஏஞ்சல் சொல்லுவாங்க. இது பேர் பார்த்தீங்கன்னா 100 rupees வரும்.
இந்த ஃபிஷ்ஷோட நேம் வந்து டைகர் ஃபிஷ்ஷு. பேர் பார்த்தீங்கன்னாக்கா 20 rupees. 20 rupees பேர். இது பார்த்தீங்கன்னாக்கா கோய் கடுப்பு. இந்த ஃபிஷ்ஷோட நேம் வந்து கோய் கடுப்பு. பேர் பார்த்தீங்கன்னாக்கா 500 வரும். பிளான்டேஷன் இது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெரிய பெரிய டேங்க்லாம் இருக்குது 5 feet அந்த ரேஞ்சில் வச்சுனாக்கா பால் சூப்பர் அழகாக வளரும். இது சிக்லெட் வெரைட்டி சொல்லுவாங்க இந்த ஃபிஷ்ஷு. இது நல்லா ஃபைட் பண்ணுற ஃபிஷ்ஷு தான். இதோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா 300 பேர். பேர்ட்ஸ் வெரைட்டிஸ் பார்க்க போகிறோம். இப்போ இது பேர்ட்ஸ்லேயே வந்து லவ் பேர்ட்ஸ் நார்மலாக வரும் பார்த்தீங்கன்னா அது பேர்ட்ஸ் வெரைட்டிஸ் தான் இது. இது பேர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 350 அந்த ரேஞ்சு வரும். ஸ்டார்டிங் ப்ரைஸ் 350. இப்போ நம்ம பேர்ட்ஸ் கேஜி பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ். இப்போ ஒரு பேர் இருக்குனாக்கா 400, 2 பேர் இருந்தாக்கா. இப்போ இந்த சைஸ் இப்போ 2க்கு 1 என்ன ப்ரைஸ் வருது? இது இங்கே பார்த்தீங்கன்னாக்கா 1000 rupees வரும். இது ஒரு ப்ரைஸ் 1000 ரூபாய் இந்த கேஜி சைஸ். இது ரீட்டைல் ப்ரைஸ். இது பேர்ட்ஸ் கேஜ் வந்து 1க்கு 1லேருந்து 2.5 அடி சைஸ் வரல இருக்குது. இப்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1க்கு 1 வந்து ஒரு பேர் கேஜி பார்த்தீங்கன்னாக்கா 400. அதுலேருந்து பெரிய கேஜி வரலாம் 2 அடி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1600 வருது. 1200 வரைக்கும் உங்ககிட்ட கேஜஸ் இருக்குது. இந்த கேஜ் வந்து டாக் கேஜி. இது பார்த்தீங்கன்னாக்கா 3க்கு 2.5 அடி வரும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 9000. ஒரு அடல்ட் டாக்ஸ் போகிற அளவுக்கு வளர்க்கலாம். இது பார்க்குற கேஜி வந்து பப்பீஸ் கேஜி. குட்டி டாக் வந்து இதில் போட்டு வச்சிடலாம். ஒரு ட்ராவலிங்க்கு வீட்டில் கொஞ்சம் வளர எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 மாதம் வரைக்கும் கரெக்டாக இருக்கும். 2 months வரலாம் அதில் யூஸ் பண்ணலாம் அந்த கேஜி. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அக்வேரியம் டேங்கோட மோட்ரு. இது மோட்ரு கூட ஃபிஷ் டேங்க்குக்கு ஏற்ற மாதிரி அது கூட ஃபில்ட்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி கூட இருக்குது. இப்போ சைஸ் டேங்க் கொஞ்சம் பெரிய பெரிய டேங்காக இருந்தாக்கா அதுக்கேற்ற மாதிரி ஃபில்ட்ரேஷனுக்கு இருக்குது. டாப் ஃபில்ட்ரு அந்த மாதிரி. அப்படியே ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு கூட இருக்குது. எல்லா வெரைட்டிஸுக்கான ஃபுட்டும் ஆப்டிமல் எல்லாமே நல்ல கம்பெனி பிராண்ட் ஃபுட்டு கூட இருக்குது. நார்மலாக ஃபுட்டு வேணும் 10 rupees வேணுன்னா கூட இருக்குது. கொஞ்சம் ரேஞ்சாக வேணும் அது கேட்டால் 10 ரூபாயிலேருந்து நம்ம கிட்ட ஃபுட் ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகுது. அந்த இதுக்கு தனித்தனியாக ஃபிஷ்ஷுக்கு ஏற்ற மாதிரி ஃபிஷ்ஷுக்கு ஃப்ளோரானுக்கு தனியாக அரோனாக்கு ஏற்ற மாதிரி அப்படியே வார்ம்ஸு பிளட் வார்ம்ஸு எல்லா ஃபுட்டுமே இருக்குது. ஃபிஷ் டேங்க் டெக்கரேஷன் பிளான்ட்ஸு நிறைய சைஸ் ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டு இது கூட 10 rupeesலேருந்து இருக்குது ஸ்டார்டிங். 10 rupeesலேருந்து. இது வந்து பேர்ட்ஸ் அக்சசரிஸ். அது பேர்ட்ஸ் அக்சசரிஸ் பேர்ட்ஸ் இதெல்லாம் ஃபீடிங் கப்பு பாட்டிலு ஆட்டோமேட்டிக் ஃபீடர் கப்ஸு. இது பார்த்தீங்கன்னா அக்வாரியம் டேங்க்கு. ஸ்டார்டிங் வந்து 1 feetலேருந்து இருக்குது. நம்ம வந்த நேரில் பார்த்தீங்கன்னாக்கா சைஸுக்கு ஏற்ற மாதிரி எல்லா சைஸுமே இருக்குது. ஒரு 3 feet வரல இருக்குது. அதுக்கப்புறம் சைஸ் என்ன வேணும் இடத்துக்கு ஏற்ற மாதிரி சைஸ் வேணும்னா கூட செஞ்சு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரலாம். ஓகே ப்ரோ. இப்போ இதில் வந்து இந்த ஸ்டாண்டு தனி ரேட்டு வரும், டேங்க் தனி ஸ்டாண்டு தனி ரேட்டு, டேங்க்கு டாப் எல்லாமே தனி ரேட்டு. தனி ரேட்டு. சைனா மாடல் பார்த்தீங்கன்னாக்கா லைட்டு மோட்ரு எல்லாமே அதிலே வந்துடும். இதில் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா எல்லாமே தனித்தனி. இப்போ இதில் டேங்க் மட்டும் பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ் வரும்? ஒரு டேங்க் மட்டும் இப்போது நார்மலாக ஒரு 2 feet அந்த ரேஞ்சுனாக்கா 380 அந்த ரேஞ்சு வரும். இப்போ இந்த டாப் வந்து 360. ஸ்டாண்டு வந்து 650 ஸ்டார்டிங் ப்ரைஸ். இப்போ நம்ம பெட்டில் வந்து கேட்டோ பண்ணுறோம். கேட்டு பார்த்தீங்கன்னா பெர்ஷியன் கேட். இது வெரைட்டிஸ் பார்த்தா பெர்ஷியன் கேட்டு. இப்போ இது வந்து சேலா இல்லை நீங்கள்? இவங்க வந்து நம்ம கடையோட பெட்டு. இவங்க சேல்லாம் இல்லை. நேம் பார்த்தீங்கன்னாக்கா ஆலன்னு சொல்லுவாங்க. இந்தமாதிரி சேம் கேட்டு வேணும்னு சொன்னீங்கன்னாக்கா அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தருவோம். இதுக்கான ஃபுட்டும் இருக்குது நம்மக்கிட்ட. ஃபுட்டு கிரேவி அதுக்கு பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி மியோ இருக்குது, என்என்டி இருக்குது, விஸ்காஸ் இருக்குது, ராயல் கனல் அதுக்கேற்ற வெரைட்டிஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா டாக் ஃபுட்டு பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட ஆல் சைஸ் எல்லாம் ஆல் பிராண்டு எல்லாமே இருக்கும். இங்கே இல்லாத பிராண்ட் என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா கூட வாங்கி தருவோம், அரேஞ்ச் பண்ணிடுவோம். பிராண்டு பார்த்தீங்கன்னாக்கா பெடிகிரி பிராண்டு, பைரோ, ராயல் கனல், என்என்டி இது எல்லாமே. இந்த டாக் ஃபுட்டில் நீங்கள் எதனா டிஸ்கவுண்ட் எதனா தரீங்களா கஸ்டமர்ஸ்? ஃபுட்டு பார்த்தீங்கன்னா டாக் ஐட்டம்ஸ் எல்லாமே 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. அது வெரைட்டி பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லா பிராண்டுமே நான் டிஸ்கவுண்ட் 10%. உங்களுக்கு எந்த பிராண்ட் வேணுமோ சொன்னாலும் வாங்கிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் ஃபேன்சி பேர்ட் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இவ்வளோ நேரம் எங்கள் பெட் ஷாப் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்த்த வியூவர்ஸ் எல்லாருக்கும் நன்றி.